ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சில்வர்லைன் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேங்காய் பூ போட்டு அந்த தேங்காய் சாதம், கோகோனட் மில்க் எடுத்து பண்ணுவாங்களே அந்த மாதிரி இல்லை. தேங்காவை நம்ம உடச்சிட்டு நல்லா பூ பூவாக இந்த மாதிரி திருவிக்கணும். அதுக்கப்புறம் லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் அண்டு புதினா துவையல். பாருங்கள், தேங்காவை இந்த மாதிரி திருவிருக்கேன். ரைஸ் வந்து பச்சரிசி தான் இது. ஸோ அதுக்கு அந்த மாதிரி பச்சரிசி வடித்தோம்னா இதுக்கு நல்லாயிருக்கும். கடாயில் எண்ணெய் வச்சு அது எண்ணெய் ஹீட் ஆன பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு மஸ்ட் இதுக்கு போடணும். அப்புறம் அந்த பட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது பிரிஞ்சி இலை, காரத்துக்கு சும்மா 2 பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டுட்டு இந்த தேங்காய் பூவையும் நல்லா வதக்கணும். லைட்டாக உப்பு போடணும். ரைஸ் வேகும் போதே கொஞ்சம் உப்பு போடணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். அண்டு இது இறக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நெய் போட்டு இறக்குனோம்னாக்கா இது டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் லெமன் பாருங்கள், இதே தான். லெமனுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கொஞ்சம் கடலப்பருப்பு நிறைய போடணும். அதே மாதிரி பச்சை மிளகா சும்மா ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இந்த ரைஸை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா அதை கூட கலக்கணும். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஃபஸ்ட்டே போடணும். மஞ்சள் தூள் போடும்போது, இறக்கும்போது கொஞ்சம் போட்டோம்னா அந்த புளிப்பு தன்மை நல்லாயிருக்கும். ஸோ லெமன் ரைஸும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, உருளைக்கிழங்கு பட்டாணி, அதுவும் சோம்பு போட்டு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். மிளகாய், தனியாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் புதினா, தேங்காய். நம்ம அந்த தேங்காய் திருவும்போது கொஞ்சம் ஓடு ஓடாக வரும், அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இது மாதிரி துவையலுக்கு எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய், கல் உப்பு, புளி, இவ்வளோ தான் இதுக்கு வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வழி ஆறின பிறகு குட்டி மிக்ஸி ஜாரில் நம்ம ஒரு தொகையில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ இதுவும் இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி, இந்த 2 டைப்ஸ் ஆஃப் ரைஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு.